லிட்டர் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த பைக் பார்த்தீங்கன்னா நம்ம NS200 அண்டு நம்ம MT-15 நம்ம அப்பாச்சியில் இருக்க RTR 164 ஸோ அந்த பைக்கில் ஒரு காம்படேட்டராக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ ஏன் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸோ இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட் வைஸில் நம்ம MT-15 பார்த்தீங்கன்னா பில்லியன் கம்ஃபர்ட் நீங்கள் எதிரே பார்க்கக்கூடாது. ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி பைக் இருக்குன்னு சொல்லலாம். ஒரு நேக்கட் பைக்கானாலும் கண்டிப்பாக உட்கார்றதுக்கு ஓரளவு கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஸோ அந்த பைக்கோட டார்க்கு அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த நம்ம XSRல பொறுத்தளவு என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பசங்க மேக்ஸிமம் பைக் எடுக்க போகிறாங்க. என்ன பசங்களை பொறுத்தளவு பைக் எடுக்க போகிறாங்கன்னா விசாரிக்கிறது 3. ஃபஸ்ட்டு அந்த பைக்கோட லுக்கு, நெக்ஸ்ட்டு அந்த பைக்கோட மெயின்டெனன்ஸ் காஸ்ட், நெக்ஸ்ட்டு அந்த பைக்கோட கம்ஃபர்ட்டு, ஃபேமிலிக்கு இந்த பைக் ஒர்த் ஆகுமான்னு சொல்லிட்டு ஒரு சில பசங்க யோசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா XSR 155 சொல்லி நல்ல ஒரு கம்ஃபர்ட் இருக்குன்னு சொல்லலாம் ஃபேமிலிக்கானாலும். நெக்ஸ்ட் நீங்கள் ஒரு ட்ராக் ரேஸ் கொஞ்சம் ரேஷ் டிரைவிங் பண்ணணும், கண்டிப்பாக இந்த பைக் ஒர்த்தாக இருக்குன்னு சொல்லலாம். ரேஷ்